ஒரு சில டீம்ல கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்களே பஸ்ஸுக்கு இந்த போற டிரான்ஸ்போர்ட் இதுல. பட் நம்ம இதுல நல்லா எல்லாமே பிளான் பண்ணி எங்களுக்கு எல்லாமே கொடுத்தீங்க மாதாஜி. அதுக்கு நம்ம மோகன்தாஸ் பிரபுஜிக்கும் சொல்லணும். அவங்க அந்த நேரம் அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஒவ்வொரு டேட் போறதுக்கு எல்லாமே. நம்ம தமிழ் டீம் நீங்க எல்லாரும் நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க மாதாஜி. ஒரு சில டீம்ல கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் டிரான்ஸ்போர்ட்ல இருந்திருக்கும் போல அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் எங்க டீம்ல எங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் எங்க மாதாஜியும் பிரபுஜி உங்க இது பண்ணனால எங்களுக்கு எங்கேயுமே கஷ்டம் இல்லை அப்படின்னு. நம்மள கூட வந்து 2-3 விஷயங்கள் வந்து ஃபிளாப் ஆனது உண்டு. ஆனாலும் அத வந்து எப்படியோ சரிகட்டி நாங்க நம்ம டீமுக்கு ஆகல. ஆனா ஹிந்தி டீமுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஹோட்டல் வந்து அவங்களுக்கு மிட் நைட்டுக்கு போனப்போ அந்த ஹோட்டல் ஃபெசிலிட்டி பிடிக்காம போய் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு அன்னைக்கு நைட்டு. அதுக்கப்புறம் வந்து வேற லொகேஷனுக்கு இமீடியட்டா வேற ஒரு ஹோட்டலே புக் பண்ணி பிஎம்எஸ்என் ஹோட்டலை புக் பண்ணி அந்த அர்ஜென்ட் சமயத்துல அந்த மாதிரி ஆனது. ஸோ தட் வாஸ் ஒன் திங். ஆனா டிவோட்டிஸ் அதுக்கப்புறம் நல்ல ஃபெசிலிட்டி வந்த பிறகு அவங்களும் வந்து ஹாப்பியா போயிட்டாங்க. அவ்வளவுதான். ஒன்லி பிகாஸ் ஃபெசிலிட்டி வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு இதுதான், மெயின்டைன் பண்ணல, அதனால போகும். ஸோ பேசிக்கலி நாங்க போயிருந்திருக்கணும், நானோ மோகன்தாஸ் பிரபுஜியோ போயிருந்தா அந்த ஃபெசிலிட்டி பார்த்திருந்தா அது வந்து எஸ் ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா. ஆனா வீரேந்திரன் பிரபுஜியும் சரி, அதுக்கப்புறம் வந்து செல்வம் பிரபுஜியும் போயிருந்தாங்க. வீரேந்திரன் பிரபு ஹேஸ் டன் a lot of work, I should tell, for this contribution actually. செல்வம் பிரபு எஸ் அவர் போனாரு, அவரு 2-3 டைம்ஸ் அவருடைய வேலை நம்ம என்ன கொடுத்தோமோ அவர் செஞ்சாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் வந்து டெம்பிள் ரிலேட்டட் ஏதாவது ஒர்க் இருந்தா அவங்க கொடுத்ததெல்லாம் அவரால் செய்ய முடியும். ஸோ he was into that contribution also. அதனால நான் அவரை பெருசா உதவிக்கு எடுத்துக்க முடியல, இருக்கிற உண்மை அதுதான். ஸோ அந்த மாதிரி அடுத்து வந்து மோகன்தாஸ் பிரபுஜி லேட் நைட்ஸ் இதெல்லாமே, ஈவன் நானும் லேட் நைட்ஸ் தான். காலையில 3 மணிக்கு மறுபடியும் வந்து 11:30 மணிக்கு இந்த மாதிரி வந்து 11:30-12 மணி கூட ஆயிடும் படுத்துக்கிறதுக்கு. ஏன்னா கால்ஸ் ரொட்டரா கால்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, ஒரு டிவோட்டிக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்றது எல்லாமே வந்து இருந்தது. ஸோ ஆனா அதெல்லாம் வெளியே அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தெரியாம மேனேஜ் பண்ணோம். ஈவன் இன்ஃபேக்ட் சில லாட்ஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபெசிலிட்டி வைஸ் வந்து ஐ திங்க் நீங்க எஸ்பெஷலி கிருஷ்ணம் லாட்ஜ்ல இருந்தாங்க. ஃபெசிலிட்டி நல்லா அதாவது ஏஜ்டு பர்சனால முடியாது, அவ்வளவுதான். அது ஒண்ணுதான் தவிர வேற எதுவுமே. நான் இத்தனைக்கும் அவனுக்கு வந்து போய் சொல்லிட்டு நீங்க ஏஜ்டு வரவங்களுக்கு எல்லாமே இந்த ஃபர்ஸ்ட் லெவல்லே கொடுத்துருங்கோ, அதுக்கப்புறம் வந்து யங் ஜெனரேஷனுக்கெல்லாம் நீங்க வந்து கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஏன்னா என்ன மாதிரி நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது, பரவாயில்ல மாதாஜி, நாங்க மேல ஏறிட்டோம் மாதாஜி, ஒண்ணும் பெரிய இஷ்யூ ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஏன்னா கிடையாது மாதாஜி. ஏன்னா ஒரு வாட்டி ஏறுவீங்க, ஒரு வாட்டி இறங்குவீங்க இல்லையா, அவ்வளவுதான் மாதாஜி. அதனால உங்களுக்கு அந்த 4 வாட்டி ஏறி இறங்கணும்னா கஷ்டம். நல்லா இருந்தது மாதாஜி, அங்கேயும் ஒரு குறை சொல்ற மாதிரி இல்ல மாதாஜி. இல்ல லாட்ஜ் நல்லா இருந்திருக்கு, லிஃப்ட் இல்லாத ஒண்ணுதான் குறை. ஆமா மாதாஜி, ஒண்ணும் கிடையாது. அதாவது ஓல்டு லாட்ஜ் ஒண்ணும் பண்ண முடியாது நம்ம. ஓகே, அது மாதிரி இது ஒரு லாட்ஜ் சொன்னாரு மாதாஜி, புக் பண்றப்போ அங்க லிஃப்ட் இல்லைங்கிறது தெரியாதுமா அப்படின்னாரு மாதாஜி. யாரு? மோகன்தாஸ் பிரபு சொன்னார். அவருக்கு தெரியாது, சிங்காரம் செல்வம் தெரியும், எனக்கு கூட வந்து தெரியும். அப்புறமா நாங்க அதை வந்து ஹோல்ட்ல தான் வச்சோம் நாங்க. ஆனா வந்து இப்போ கிட்ட வந்து எதுவுமே லாட்ஜஸ் கிடைக்காத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த லாட்ஜ் எடுத்தோம். ஈவன் ஸ்ரீ பாலாஜி, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாசான், கிருஷ்ணா பேலஸ் எல்லாமே ஃபெசிலிட்டி வைஸ் நல்லாவே இருக்காது. அது நாங்க ரொம்ப கடைசியில யாருக்குமே அசைன் பண்ணல, ஒரு எமர்ஜென்சிக்காக வச்சிருந்தோம். யாராவது எக்ஸ்ட்ரா டிவோட்டிஸ் வந்துட்டாக்கா அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த 3 லாட்ஜ்லயுமே வந்து லிஃப்ட் கிடையாது. ஓகே, ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஸோ எஸ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. ஆனா டிவோட்டிஸ் யாருமே எஸ்கலேஷன் மாதிரியோ இல்லை வந்து அதிருப்தியோ எதுவுமே பண்ணல. ஆனா அலைன் பண்ணி கொடுக்கறதுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்தப்போ எஸ், அதை அலைன் பண்ணி பேசி ஓரளவுக்கு சால்வ் பண்ணி எல்லாமே அவங்கள வந்து ஒரு ஹாப்பியா ஒரு வச்சு அனுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து குரு பரம்பரானுடைய கருணையாலையுமே மற்றும் வந்து இறைவனுடைய அருளால இதெல்லாமே நல்லபடியா நடந்தது. இன்ஃபேக்ட் ப்ரோக்ராம் வந்து எக்ஸ்பெக்டடுக்கான நிறையவே நல்லா நடந்தது. ஏன்னா எதிர்பார்த்தது அவ்வளவு ஜனங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கல.
அந்த டிவோட்டிஸ் நிறைய பேர். மாத்திரமே 527 பேர் வந்திருந்தாங்க. 77 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதுல வந்து எப்படியும் ஒரு 20-30 பேர் வந்து வரல இந்த டைம் கேன்சலேஷன்ல. ஆனா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த இடத்துல ஃபில் ஆயிடுச்சு. அப்படி ஆயிடுச்சு. அதனால யாருக்கெல்லாம் புக் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்த வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. அந்த மாதிரி அவங்க வந்து இருந்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால நமக்கு மேனேஜபிளா ஆயிடுச்சு. இதுக்கு மேல எதுவும் அந்த மாதிரி இல்லை. டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல வந்து ப்ராப்ளம் என்னன்னாக்கா, இட் இஸ் நாட் பிகாஸ் ஆஃப் த நம்ம மாதிரி இப்போ தமிழ் டீம் எடுத்துக்கோங்க, அகாமடேஷன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே வந்து ஒன்லி பிரபுஜிஸ் ஒன்லி ஹேஸ் டு ஹேண்டில். அவங்களால தான் ஏன்னா ஓடி போய் பண்ண முடியும். ஆனா நம்ம தமிழ் டீம்ல வந்து பிரபுஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கிறோம். அதை தவிர்த்து நமக்கு எல்லாருமே வந்து மாதாஜிஸ் தான். அதுலயும் மாதாஜிஸ்ல பாத்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து எந்த கண்ட்ரிபியூஷனுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்து நம்ம அதாவது செய்ய வைக்க கண்டிப்பா முடியாது. ஏன்னா என் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க கூட திணற வேண்டிய வேலை தான். ஸோ ஆனாலும் வந்து உஷா மாதாஜியோட நானும் 2 நாள் வந்து சுத்தினேன். நான் ஆக்சுவலி ஒவ்வொரு ஃபெசிலிட்டியாவே வந்து சுத்தியாச்சு. ஆல்ரெடி வந்து வீரேந்திரன் பிரபுவும் சிங்காரம் செல்வம் பிரபுவும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து நீட்டா வீரேந்திரன் பிரபு எந்த லாட்ஜில் எத்தனை ரூம் எப்படி கெப்பாசிட்டி எல்லாமே நீட்டா எழுதி கொடுத்தாரு. அது கொடுத்ததுனால தான் வந்து எங்களுக்கு வந்து பிளானிங் பண்ணவே முடிஞ்சது. அதனால அவருடைய சேவையை நாம கண்டிப்பா வந்து ரொம்பவுமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து அவருக்கு நான் இந்த இதுல வந்து பாரம்பரியத்துல சரி ஆமா ஆக்டிவா வந்து பேசி எல்லாமே முடிச்சுட்டாரு அவரு. ஸோ ஏன்னா சிங்காரம் செல்வம் பிரபுக்கு பாவம் அவருக்கு இன்டர்னல் கன்னடா லாங்குவேஜும் வராது அவருக்கு. அது ஒரு கஷ்டம் இருந்தது. ஹிந்தியும் வந்து அவர் கஷ்டமா இருந்தது. இஸ் நாட் ஏபிள் டு, அவருக்கு தமிழ் தான் மெயினா அவரால் முடிஞ்சதுனால, அதனால அவரால் அதை கண்ட்ரிபியூட் பண்ண முடியல. மற்றபடி அவரும் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனால நாங்களும் யாருக்கு என்ன பாசிட்டிவோ அதை வந்து வச்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இவங்க பண்ணலையே அவங்க பண்ணலையே அப்படின்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது இல்லையா? ஸோ வாட் எவர் இஸ் தேர் வி ஹேவ் டு யூட்டிலைஸ். அப்படிதான் வந்து எனக்கு நல்ல சேவாலாம் கிடைச்சது மாதாஜி. வெஜிடபிள் கட் பண்ற சேவா கிடைச்சது, பூ கோர்க்கிற சேவா கிடைச்சது. எனக்கு 2-3 சேவா நல்லபடியா கிடைச்சது மாதாஜி. புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேருக்கு வாங்கி கொடுக்கற மாதிரி அந்த நானே வாங்கி கொடுத்தேன் மாதாஜி அங்க. கிரேட் கிரேட். ஸோ அதனால தான் நீங்க உங்களுக்கு என்னென்ன சேவை யாருக்கு என்ன கெப்பாசிட்டியோ அதெல்லாம் வந்து நம்ம அங்கே யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ அதனால நெக்ஸ்ட் வந்து உஷா மாதாஜி வாஸ் சப்போர்ட்டிவ் டு மீ. அவங்க ஆனா ஒண்ணுன்னா நம்ம நாளைக்கு வந்து மீட்டிங் கண்டிப்பா உண்டு. நம்ம டிவோட்டிஸ் வந்து அந்தந்த ஃபெசிலிட்டிஸ்ல இருக்கக்கூடியவங்களோட வந்து ப்ராப்பர் கோஆர்டினேஷன் வந்து கண்டினியூஸா வந்து பண்ணல. அது ஒண்ணுதான் நமக்கு ப்ராப்ளம் ஆனது. இன்னொன்னு என்ன, அங்க இருந்த எஃப்இஓசிஸ் வந்து அவங்க டிவோட்டிஸோடையுமே வந்து சரிவர பண்ணல. நிறைய பேருக்கு வந்து எந்த ஃபெசிலிட்டி அசைன் பண்ணனே தெரியலன்றது வந்து எங்களுக்கு கால்ஸ், எனக்கும் மோகன்தாஸ் பிரபுஜிக்குமே டிவோட்டிகிட்ட இருந்து டைரக்ட் கால்ஸ் வந்தப்பதான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ ஹிந்தி டீமு, இங்கிலீஷ் டீமு இவங்க வந்து எஸ் இங்க அங்க மெசேஜஸ் போயின்னு இருக்குது, டன் கிரேட் ஒர்க் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ் ஒர்க் இஸ் டன், அது இல்லைன்னு நான் சொல்லல. பட் நிறைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருந்தது. ஸோ அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இந்த சென்ஸ் அதாவது அட்ரஸ் பண்ண முடியாத இஷ்யூஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அப்படின்னா கோஆர்டினேஷன் அப்படிங்கிறது வந்து இல்லை. ஸோ நாமளும் வந்து ரிகரஸா அந்த எஃபிஓசியோட கோஆர்டினேட் பண்ணல. அந்த எஃபிஓசியும் வந்து நம்மளுடைய பிஓசியோடையுமே கோஆர்டினேட் பண்ணல. ஸோ இது 2 தான் வந்து நாம பார்த்தது. எஸ் அவங்களுக்கு ஒரேடியா அந்த லிஸ்ட் கொடுத்துட்டாங்க, நாங்க இது வந்துச்சுன்னு நாமளும் அதை பத்தி கிராஸ் செக் பண்ணல. டு பி ஃப்ராங்க் இதுதான் நாம பண்ண தப்பு. ஸோ எனக்கு என்னன்னா, நமக்கு ஒரு இந்த படை பலம் என்பது கிடையாது. தமிழ்ல இருக்கிற உண்மை அதுதான் நான் சொல்றேன். It was very lagging wherein myself and Mohandas Prabhuji got loaded more. ரொம்பவுமே லோடு. ஓகே, அவருக்கு உடல் நலம் சரியில்லைனாலுமே அந்த லோட வந்து எடுத்துட்டு அவர் வந்து செய்தார். இப்பவும் செஞ்சுட்டு தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி கோஆர்டினேஷன் நேத்தெல்லாம் கூட வந்து நான் இந்த செட்டில்மெண்ட்ஸ் இந்த கால்ஸ் பண்ணி இதெல்லாமே வாங்கி, ஸோ இதெல்லாமே இப்போ வந்து அவர் 1-to-1 நாக் ஆஃப் மாதிரி வந்து இந்த டிவோட்டி அரைவல் டிபார்ச்சர் லிஸ்ட் பிளஸ் அந்த இந்த ஹோட்டல்ல கொடுத்த அது எல்லாமே கரெக்டா இருக்கான்றது ஒரு முறை. ஏன்னா டெம்பிளுக்கு நம்ம கொடுக்கும்பொழுது நாம சொல்றது கரெக்டா இருக்கணும் இல்லையா? ஸோ இத்தனை பேர் 520 பீப்புள் வந்து டிவோட்டிஸ் வந்து வந்தாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஹோட்டல் இருந்து கொடுத்த அந்த கணக்கு பிரகாரம் வந்துருச்சு. ஆனா எந்த டேட்ல எத்தனை பேருன்றது அந்த விவரம் வந்து அவர் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காரு.
அதை ஃபில் பண்ணிட்டு நம்ம டெம்பிளுக்கு கொடுத்துருவோம். இப்போ வந்து தே ஆர் குட் டு ரிலீஸ் த பேமெண்ட்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி இட்ஸ் எ வெரி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபர்ட் தான் நிறைய. ஃபிசிக்கல் எஃபர்ட் வேணும் நமக்கு. எனக்கு ஐ ரியலி மிஸ்டு பாலாஜி பிரபு இன் திஸ் ஆஸ்பெக்ட் ஆக்சுவலி. அவர் இருந்திருந்தா இன்னும் எஃபெக்டிவா இந்த செயல் வந்து நல்லா போயிருக்குன்னா யங் ஜெனரேஷன். ஆமா, மோகன்தாஸ் பிரபுஜிக்கு நிறையவே சப்போர்ட் வந்திருக்கும். அவர் பீயிங் அந்த ஏஜும் ஒன்று பிளஸ் வந்து ஹெல்த்தும் ஒன்று, ரெண்டு இஷ்யூஸ்ல வந்து அவர் வந்து இருக்கிறதுனால ஸோ என்னுடைய ஸ்பீடுக்கும் அவருடைய ஸ்பீடுக்குமே கொஞ்சம் மேப் ஆகுறது கொஞ்சம் சங்கடம் இருந்தது. அப்படின்னா சங்கடம் சொல்றதை விட சேலஞ்சிங்னு சொல்லலாம். ஸோ இங்க எனக்கு 4 பக்கமும் ப்ரெஷர். ஓகே, எவ்ரி டெம்பிள் இருந்து நல்ல ப்ரெஷர். ஸோ நான் அந்த ப்ரெஷர் அவருக்கு கொடுக்க முடியல, ஆனா கேட்க மட்டும்தான் முடிஞ்சது. ஸோ எனக்கு லேப்டாப்பு யூஸ் பண்ணலை, ஏன்னா அவர் ஒரு ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுல போய் நாம வந்து நடுவில் நுழையக்கூடாதுன்ட்டு நானும் அவருக்கே ஃப்ளோ விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் டிரைவ்ல போட்ட பிறகு ஐ வாஸ் ஏபிள் டு மேனேஜ், அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ எஸ், வி டு ஃபேஸ் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் இருந்தது. பீப்புள் மேனேஜ்மெண்ட், அடுத்து வந்து கம்யூனிகேஷன் கேப், இதெல்லாமே கூட நம்ம வந்து நல்ல நிறைகளை பார்த்திருக்கலாம். நிறைகள் எப்பொழுதுமே இறைவனுடைய கருணை என்று நாம் எடுத்துக்கலாம். ஆனா குறைகள் என்று வரும் பொழுது நாம எங்கே மிஸ் பண்ணோம், எங்க வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் கொடுத்தா இன்னும் நன்னா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ தெர் வாஸ் அ டிலே. அந்த டிலே வந்து கண்டிப்பா வி ஹாவ் டு அவாய்ட். ஸோ ப்ராப்பர் பிளானிங் வந்து முன்னாடியே ஒரு பண்ணியிருக்கணும். ஸோ எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் எப்படின்னா, பிரபுஜி வந்து மாயாப்பூர் போய் அந்த 1 வீக்ல வந்து எங்களுக்கு வந்து கேப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீக் எல்லாரும் வரப்போறாங்கன்னா அந்த 1 வீக் வந்து பிரபுஜி மாயாப்பூர் போயிட்டதுனால லார்ஜஸ்ட் கன்ஃபர்மேஷன் பிரபுஜி தான் வந்து பண்ணுவார். அதனால நாங்க வந்து வி காட் லேக்டு. இல்லைன்னா பிரபுஜி இங்கே இருந்திருந்தா நாங்களும் வந்து இந்த கேப்ஸ் இதெல்லாம் வந்திருக்காது. வி வுட் ஹவ் மேனேஜ். அதனால லாஸ்ட் மினிட் இதை வந்து ப்ரிப்பரேஷன் கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு படிப்பினை வந்து இதெல்லாம் எனக்காக நான் எடுத்துக்கிறேன். அதை உங்க எல்லார்ட்டையுமே நான் ஷேர் பண்றேன். நான் அதுக்கப்புறம் வந்து சேவா அனுபவம் தான் மாதாஜி நமக்கு. ஆமா, அனுபவம். மாதாஜி மாயாப்பூர்ல ஒரே ஒரு காம்பாக்டா இருந்தது, இங்க டிஃபரெண்ட் லார்ஜஸ் எல்லாம் வேற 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 தூரங்கள்ல இருக்கு. ஆமா, அது வந்து மாயாப்பூர் இஸ்கான்டே. அதனால அவங்க வந்து அவங்களுக்கு டெஃபினட்டா தெரியும் இத்தனை கெப்பாசிட்டின்னா அந்த அவங்க வந்து இந்த ரூம் இருந்தாங்கன்னு கொடுத்தாச்சு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி பிரிண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து அந்த ரூம் கொடுத்துட்டாங்க. ஓகே, ஆனா இங்க அப்படி கிடையாது நம்ம. ஸோ இங்க வந்து டிஃபரெண்ட் லாட்ஜஸ் கன்ஃபர்மேஷன் கிடையாது. இப்ப 10 ரூம் கொடுக்குறேன்னு சொன்ன லாட்ஜ் அடுத்த 2 மணி நேரம் கழிச்சு கால் பண்ணா 5 ரூம் தான் இருக்கு, கொடுத்துட்டேன்னுடுவாங்க. ஸோ இதை நம்பி நம்ம வந்து எதையுமே ஒவ்வொரு நிமிஷமுமே ஒவ்வொரு நாளுமே லாட்ஜுங்களுக்கு கால் பண்ணி நம்ம வந்து இது எல்லாமே இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணி தான் நம்ம வந்து ஃபைனல் டிராஃப்டே பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி 2 வாட்டி விசிட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி பிசிக்கல் எஃபர்ட் நிறைய, கோஆர்டினேஷன் பேசுறது நிறைய, லேப்டாப் ஒர்க் நிறைய, இப்படி அதாவது மோகன்தாஸ் பிரபுஜியும் சரி, என்னுடைய குரல் கூட போயிடுது எனக்கு. ஆனால் கண்டினியூஸா பேசி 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 அதனால தான் நான் டெம்பிள் ப்ரோக்ராம்ஸ்ல நிறைய இடங்கள்ல இருக்கவே மாட்டேன். எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருப்பேன் நான் கண்டிப்பா. ஸோ யூ கான் சி மீ டெம்பிள் ப்ரோக்ராம், ஏன்னா உள்ள வந்து சிக்னல் ப்ராப்ளம் இருக்கும். இன்னொன்னு நான் பேசினா அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனாலதான் வெளியில வந்து நீங்க ஆமா, ஏன்னா நிறைய கால்ஸ் தான். ஸோ கால்ஸே இருந்ததுனால இது வந்து பகவானுடைய கைங்கரியம். அது எவ்வாறு நடந்துடும்ன்றது வந்து அவருடைய இது. அது அவ்வாறே நம்மள வந்து நடத்த வைக்கிறார், அவ்வளவுதான். இது தவிர்த்து நமக்கு எந்த கிரெடிட்டும் கிடையாது. ஆனா இதுல வந்து நம்ம என்ன மிஸ் பண்ணமோ அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா ஒரு நோட் பண்ணிக்கணும். ஸோ எந்த இடத்துல நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இது வந்து கண்டிப்பா செய்யணும். அது ஒரு டிராஃப்டிங் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு இதை நான் பார்த்தேன். இன்னைக்கு 5:30 மணிக்கு மீட்டிங் இருக்கு. ஸோ வாலண்டியர்ஸ் யாரெல்லாம் பண்ணாங்க, பிரபுஜி வந்து பேச போறாரு. அதனால அகாமடேஷன் டீம் அண்ட் டிரான்ஸ்போர்டேஷன் டீம் தான் மேஜர் ஆக்சுவலி. ஏன்னா அதெல்லாம் சால்வ் ஆயிடுதுன்னா டெம்பிள்குள்ள வந்த பிறகு எல்லாமே சால்வ் ஆயிடும். ஒன்லி எங்க தூங்குறது, எங்க குளிக்கிறது இல்லையா, அடுத்து எப்படி வந்து சேர்றது, இதுதான் வந்து மேஜர் ப்ராப்ளமே. இந்த 2 டீமுடைய எஃபர்ட் வந்து நிறையவே அதாவது நிறைய எஃபர்ட் ஆக்சுவலி. வேற எல்லாம் வந்து 10 பேர் வந்தா யாரெல்லாம் வேணாலும் சமைச்சுக்குவாங்க. அது ஒரு இப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லையா, 10 பேர் போனா அங்க கட் பண்ணி வெஜிடபிள் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த இது வந்து பீப்புள் மேனேஜ்மெண்ட் வந்து கஷ்டம். அங்க உள்ள குக்கிங்ல போனா ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்களே மேனேஜ் பண்ணி வந்துருவாங்க. அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது.
ஒன்லி திங் டைம் கன்சியூமிங் இதெல்லாம் உண்டு. அதை தவிர்த்து வேற எந்த சேலஞ்சும் கிடையாது. மெட்டீரியல் வந்திருக்கணும், அதெல்லாம் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறையவே ஸ்டாக்ஸ் இருந்துச்சு. இட் வென்ட் வெரி குட் ஆக்சுவலி. ஸோ குக்கிங் எல்லாம் கூட நல்லபடியாவே நடந்தது. ஸோ இட் வாஸ் வெரி நைஸ். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. இதெல்லாமே நமக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபியூச்சர்ல கிடைச்சா அட்லீஸ்ட் டீச்சர்ஸா இருக்கக்கூடிய யாரெல்லாம் வந்து 18 days டீச்சரா இருக்கீங்களோ, ஸோ இல்ல அவங்க வந்து யூ ஷுட் டெவலப் அ டீம் இன் ஜெனரேஷன். யூத்துக்கு தான் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ யூத் ஃபோக்கஸ் பண்ணாதான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து வச்சு நம்ம செய்ய வைக்க முடியும். யாருமே ஏஜ்டு பீப்புள் பண்ணக்கூடிய வேலை கிடையாது. ஜஸ்ட் பிகாஸ் நம்மளால உழைக்க முடியும்ன்றதுக்காக அதிகமா எக்ஸ்பர்ட் எடுத்து உழைக்க வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். ஸோ அதனால அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அஸ் அ டீமா வந்து யூ ஷுட் கம் ஃபார்வர்ட், இன்வால்மெண்ட் பண்ணி. நான் இங்க எப்படி டீச் பண்றேனோ அதே மாதிரி அங்க டீச்சிங்கே பண்ண முடியாது. ஸோ உட்காந்து பிளான் பண்ணணும். யூ ஷுட் ஹேவ் அஸ் அ டீம் ஒர்க்கா பிளான் பண்ணணும். ஸோ மாதாஜி நான் இந்த வேலை எனக்கு நன்னா வரும், நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த வாலண்டரி பாவம் வந்து வரணும். அதுதான் உண்மையான சேவை. நீங்க வந்து 10 பாத்திரம் தேய்ச்சா கூட அது கூட வந்து வெரி ஹை. தட் இஸ் இந்த செயலை நான் செய்யறேன்ற அந்த கமிட்மெண்ட் வந்து உங்ககிட்ட இருந்து வரணும். யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்தாங்கன்றதுக்காக நம்ம வந்து போயிட்டு நம்ம இது பண்ணிக்க கூடாது. யூ ஷுட் ஹேவ் தட். ஐ ஹேவ் த ஆப்ஷன். இப்போ இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி பிரேமா மாதாஜிலாம் எனக்கு புஷ்பம் சாத்தணும், புஷ்பம் கட்டணும், அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு உங்க எல்லாருக்குமே உண்டு. இந்த வேலை நான் கொடுத்தா நான் செஞ்சிருவேன் அப்படின்ற அந்த பாவத்தை வந்து ஏற்படுத்திக்கணும். ஓகே, அந்த மாதிரி ஒரு பாவம். ரெண்டாவது, நமக்கு தெரியாததே ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம வந்து இன்னொருத்தருக்கு தள்ளி விட்டுறக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. இறைவனுடைய காரியத்துல நமக்கு ஒரு இட்ஸ் எ டெஸ்ட். ஆர் வி கோயிங் டு ரியலி பாஸ் த்ரூ திஸ்? இந்த வேலை மட்டும்தான் நான் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டப் இருக்கக்கூடாது. சிலது நம்மளால செய்ய முடியாது, அது வேற, தட் இஸ் டிஃபரெண்ட். இப்போ வெயிட் தூக்கி நம்ம வைக்க முடியாது லேடிஸ், அது நம்ம கண்டிப்பா முடியாதுன்றது வந்து நமக்கு தெரியும். அந்த வேலை நம்ம யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்த வேலை இல்லைனாலும் இன்னொரு வேலை, இப்போ யாருக்காவது வந்து பரிமாறுறது, இல்ல தண்ணி கொடுக்கறது இல்லையா, ஸோ அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது, இப்படி வந்து இந்த புக் ஸ்டோர்ல வந்து ஹெல்ப் பண்றது, அப்புறம் புஷ்பத்தை கட்டி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து நம்ம எந்த இடத்துல போட்டாலும் நம்ம கண்டிப்பா செய்வோம் இல்லையா. ஸோ அந்த வேலைக்கு வந்து எனக்கு இதுதான் வரும். கடவுளுடைய அந்த நைவேத்தியம் பண்ண பாத்திரங்கள் கழுவுறது, இதெல்லாமே வந்து நமக்கு எது கொடுத்தாலும் நம்ம செய்யணும். இதுதான் நான் செய்வேன், அதை செய்ய மாட்டேன்னு அந்த மனசு இருக்கக்கூடாது. எல்லா வேலையுமே நம்ம சேவையில வந்து வேறுபாடு காணக்கூடாது. ஆஸ் பர் அவர் ஓன் கெப்பாசிட்டி, நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி எந்த வேலை இருந்தாலுமே, இன்க்ளூடிங் டாய்லெட் கிளீனிங் இருந்தா கூட நம்ம பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. இது வந்து இஸ்கானில் ஃபாலோ பண்ற உண்டு. ஸோ தட்ஸ் ஹவ். ஆனா இப்போ அந்த பப்ளிக் ப்ரோக்ராம் அது வந்து இட் இஸ் ஹேண்டல் பை டிஃபரெண்ட் ஃபன். பட் ஜென்ரலா when you are doing in a temple, you should not hesitate. ஆக்சுவலி இங்க ரஜபூர் தாம், இந்த ஜெகநாத் டெம்பிள், அந்த டெம்பிள் பிரசிடென்ட் வந்து சண்டே ஃபீஸ்ட் வைப்பாராம். முன்னாடி டெம்பிள் கட்டுறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம எப்படி ராதா கோவிந்த டெம்பிள் மாதிரிதான் அவங்களும் ஒரு வீட்டுலதான் வச்சு சின்ன சின்ன விக்கிரகங்கள் வச்சு வந்து அவங்க வழிபாடு பண்ணி அங்க சண்டே ஃபீஸ்ட் வருவாங்க. ஸோ சண்டே ஃபீஸ்ட் வந்தாங்கன்னா எப்படி ஒரு 100 ஜனங்கன்னா வருவாங்க இல்லையா. அவரே போய் என்ன பண்ணுவாராம், டாய்லெட் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு அப்புறமா தான் வந்து அந்த சத்சங்கே வருவாராம். ஸோ தட் யூ ஷுட் லேர்ன் ஃப்ரம் தட் இஸ் ஹையர் பீப்புள். ஸோ அதுதான் வேறுபாடு. எல்லா இடத்துலயுமே சுத்தம் இருக்கணும் பேசிக்கலி, அதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக நான் இந்த சேவை மட்டும் தான் செய்வேன், அந்த சேவை செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதுக்காக நம்ம இந்த வேலை தான் நீ செய்யணும்னு நம்ம கொடுக்கறது இல்லை. பட் வென் யூ கெட் அன் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கனாக்கா அதுக்காக நம்ம அதுல இருந்து இது பண்ணிக்க கூடாது. அண்ட் ஒன் மோர் திங், யாரெல்லாம் தீட்சை எடுத்திருக்கீங்களோ உங்களுக்கு நியர்பை டெம்பிள் இருந்தா கோ அண்ட் டூ சேவா. டெய்லி பேசிஸ் நீங்க கோயிலுக்கு முடிஞ்சா போங்க. அதுதான் நீங்க செய்ய போற ஒரே ஒரு கைங்கரியம். ஓகே, ஸோ கோயிலுக்கு போயிட்டு பகவானை செய்வீங்க. வீட்லயே வந்து குரு பரம்பரா, அடுத்து வந்து பஞ்சதத்துவம், இது ரெண்டும் வச்சு காலையில நீங்க வந்து வீட்டுல இனிமே மங்களாரத்தி பாக்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அந்த நைவேத்தியம் ஏதாவது பண்ணி வந்து செய்யணும். ஓகேங்களா, பகவானுக்கு நைவேத்தியம் வச்சு நீங்க ஸ்வீகரிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு வந்து யூ வில் ஃபைண்ட் அ எலிவேஷன் இந்த பாத். ஓகே, சரிங்களா. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே எல்லாம் கிருஷ்ணா கிளம்பியாச்சா? மாதாஜி.
பிரேமா மாதாஜி இங்கதான் இருக்கீங்களா? கிளம்பியாச்சா? இல்ல மாதாஜி, நான் இன்னும் ஒரு 2 மாசம் இங்க இருந்துட்டு போறேன் மாதாஜி. ஓ ஃபைன் ஃபைன் ஃபைன். பத்மா மாதாஜி ஹரே இருக்காங்க கிருஷ்ணா மாதாஜி. இருக்காங்க மாதாஜி. இங்க இருக்கேன் மாதாஜி. 25th அன்னைக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க மாதாஜி என்ன. ஓ ஃபைன் ஃபைன் ஃபைன். நேரா பேசும்போது குரல் வேற மாதிரி இருக்கு பத்மா மாதாஜி. இங்க வந்து டிஃபரெண்டா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஸோ அதனால லெசன்ஸ் லேர்ன் நமக்கு நிறைய இருக்கு. ஸோ வி ஹாவ் டு பாஸ் த்ரூ திஸ் அக்செப்டன்ஸ் இல்லையா? அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய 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 இடங்கள்ல வந்து எனக்கு நீங்க எந்த இடத்துல போனாலுமே அவங்களா அந்த இடத்துல வந்து எஸ் நீங்க அதை செய்யுங்கன்னு கொடுக்கும் பொழுது எடுத்து செய்யுங்க. அது ரொம்ப முக்கியம். வித்தவுட் பர்மிஷன் வந்து நாம எந்த இடத்துலயுமே போனாலும் சில இடங்கள்ல வந்து ஓகே அப்படின்னு விட்டுருவாங்க, சில இடங்கள்ல வந்து பின்னாடி கண்டிப்பா கேட்பான். ஓகே, ஸோ அதனால வந்து நம்ம எங்க போனாலுமே யோசிச்சு கன்ஃபர்மேஷன். இப்போ அவங்க எல்லா லாங்குவேஜஸ்லயுமே வந்து அந்தந்த லீடர் வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்க என்ன கிடைச்சதோ அதை நீங்க செய்யுங்கன்னு தான் நான் சொல்றேன். அதனால அது பிரகாரம் வந்து அவங்கள அழைச்சி கொடுக்கும் பொழுது நீங்க 100% செய்யலாம். ஓகே, ஆனா நாமளா போயிட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இது ஒண்ணு மட்டும் வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனசு வந்து ஃப்ரீயா இருக்கணும். அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சேவையை வந்து நீங்க செய்யுங்கன்னு கொடுக்கறதுக்கு ஒரு பாவம் இருக்கணும். அப்ப நம்ம போய் அவங்க கிட்ட வந்து கேட்கும்பொழுது அவங்களுக்கு அந்த கொடுக்க மனசு இல்லைன்னா தட் கிரியேட்ஸ் a நெகட்டிவ் வைப்ரேஷன். ஆல்வேஸ் ஐம் டெல்லிங். ஸோ எந்த ஒரு சேவையுமே வாட் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அதை பண்றதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குக்கிங் பண்ணணும்னா தீட்சை வாங்கியிருக்கணும், சேரி கட்டியிருக்கணும், குளிச்சு தான் வந்து பண்ணணும், அடுத்து எதையும் சாப்பிட்டு இருக்க கூடாது. ஸோ தீஸ் ஆர் ஆல் த கிரவுண்ட் ரூல்ஸ். அது பிரகாரம் தான் நம்ம போகணும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சல்வார் போட்டாலும் விட மாட்டாங்க, ஒன்லி சாரி. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்களது ஒரு நியமங்கள் உண்டு. எஸ் மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி ஏதோ சொல்ல வரீங்களா? வெஜிடபிள் கட்டிங்களா வெளியில அந்த கொஞ்சம் வெளியே இருந்ததுனால அது நோ ப்ராப்ளம். அங்க வந்து தே அலௌட் ஆக்சுவலி. பட் அங்க உள்ள வந்து கிச்சனுக்குள்ள அலோவ் பண்ண. ஃபர்ஸ்ட் டே நான் போகும்போது சல்வார் ரீடிங்காக ஹேண்ட் ரைஸ் பண்ணேன் மாதாஜி. ரீடிங்காக ஓகே, ஓ நோ ப்ராப்ளம். அதனால அவங்க அலோவ் பண்ணல, அதனால நான் வந்துட்டேன். அங்க நம்ம அதையும் மீறி நம்ம வந்து உள்ள நுழைஞ்சோம்னா தட் வில் கிவ் a வெரி நெகட்டிவ் வைப்ரேஷன். அந்த ஃபுட்லயுமே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா போகும். ஸோ ஆல்வேஸ் வி ஷுட் அவாய்ட் த கான்ஃபிளிக்ட்ஸ் ஆக்சுவலி. ஸோ நமக்கு சேவை பிடிக்கும், ஆனா அந்த சேவை நமக்கு வழங்கலைன்னாக்கா நாம் அதுல இருந்து தூரமா இருந்துடணும். ஸோ அதெல்லாமே அபராதங்களாக மாறிவிடும். ஒருத்தருடைய மனசை வந்து நாம அந்த இடத்துல புண்படுத்தி நாம அதுல வந்து வாலண்டியரா நம்ம போனோம்னா கூட அது வந்து கஷ்டமாயிடும். திஸ் ஆர் ஆல் வைப்ரேஷன்ஸ் தான். இதை வந்து நாம உங்களுக்கு இதை சொல்லணும்னு விரும்புறேன். நான் எங்க போனாலுமே நீங்க இந்த இது வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸ்மூத்தா வந்து ஹேண்டில் பண்ண பழகிக்கணும். ஸோ மனஸ்தாபங்கள் வராம பார்த்துக்கணும். ஸோ நாம செய்யக்கூடிய செயல் ஒரு ஸ்டெப்புமே இது பரவாயில்லையா, இது இப்படிதான் செய்யணுமா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு பண்ணணும். இது எல்லாமே வந்து பக்தி பாதையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நீங்க எந்த ஆர்கனைசேஷனா இருந்தாலும் இந்த ப்ராசஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. அதை வந்து நீங்க மனசுல வச்சுட்டு போகணும். நீங்க இடம் பொருள் ஏவல் இதை வந்து நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஓகே, வெதர் நாம போறது வந்து ரைட்டா அப்படின்றது வந்து நாம பண்றது சரியா அப்படிங்கறது வந்து நாம யோசிக்கணும். இன்னொரு எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன். இந்த கோயிலுக்கு நான் நிறைய பாரிஜாத பூ எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அங்க வந்து ஒரு பிரீஸ்ட் அவங்களுடைய வைஃப் வந்து ஒரு நாள் புஷ்பம் கட்டுறதுக்காக போயிருந்தாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, எங்க பிரபு நிறைய லேட்டா வர்றாரு, பாரிஜாத பூ வந்ததுனால அவருக்கு வந்து அதை கிளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க நான் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால அவர் வீட்டுக்கு லேட்டுக்கு 10-10:30 ஆயிடுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதாச்சி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது. அதனால நானும் நினைச்சேன், பாவம் அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு இப்ப எவ்வளவு புஷ்பம் வந்தாலும் வீட்டுல போட்டுறேன்னு தவிர எடுத்துட்டு போய் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அங்கே பாவம் என்பது ரொம்ப முக்கியம். இப்ப நான் எடுத்துட்டு போய் கொடுத்து அவருக்கு நைட் அதை கிளீன் பண்ணும்பொழுது மன வருத்தத்தோட அதை வந்து கிளீன் பண்ணாருன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ யூ ஷுட் சீ தட் எதுவுமே வந்து சப்தங்கள் வந்து மோர் பவர்ஃபுல். நம்ம என்ன பேசுறோம்
அப்படிங்கிறது வந்து மோர் பவர்ஃபுல். அடுத்தவங்களை வந்து நாம வந்து பேசுறது வந்து we need to be very careful. until otherwise வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமா போனா மட்டும்தான் நம்ம வந்து எதையுமே கேட்கணும். அது இல்லைனாக்கா இக்னோர் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த பாவத்தை எடுத்துக்கணும். ஏன்னா வேர்ட்ஸ் ஆர் வெரி பவர்ஃபுல். எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து வைப்ரேஷன் உண்டு. அதனால நாம் என்ன சேவை செஞ்சா அவங்களும் ஏத்துக்குவாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுட்டு அந்த சேவையில போய் செய்யும். எனக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த சேவையில போயிட்டு நானு கண்டிப்பா செய்யக்கூடாது. நம்முடைய டிசையருக்காக அதை போய் நம்ம செய்யவே கூடாது. அது ரொம்ப தப்பு. நம்முடைய டிசையர் அடுத்தவங்களுடைய டிசையரோட ஒன்றி போயிருந்தா தட் இஸ் ஃபைன். இப்ப நீங்க எல்லாருமே வந்து மாதாஜி நான் கண்ட்ரிபியூட் பண்ற அகாமடேஷனுக்கு அந்த இது கொடுங்க, நானே போயிட்டு வரேன் 2 வீலர்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாம் ஒரு யங் ஜெனரேஷனா இருந்தீங்கன்னாக்கா அப்படி கேட்டீங்கன்னாக்கா எஸ் யூ டேக் இட் நானே கொடுத்துருப்பேன். ஸோ தட்ஸ் ஹவு யூ நீட் டு பைண்ட். அது என்ன ஆகும்னா அந்த பாசிட்டிவ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே மல்டிப்ளிகேஷன் ஆகும். உங்ககிட்டயும் அந்த பியூரிஃபிகேஷன் வந்து கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எவ்ரி சேவா ஹேஸ், நீங்க சேவா பண்ண உங்ககிட்ட பியூரிஃபிகேஷன் வரும். இந்த இன்வால்வ்மெண்ட் அதுக்குள்ளேயே. ஏன்னா அதுவும் பகவானுடைய செருப்பு ஸ்டாண்ட்ல செருப்பு எடுத்து வைக்கிறது கூட சேவை தான். ஓகே, அதுவும் ஒரு சேவை. தட் இஸ் நாட் எ ராங் சேவா. ஸோ அதனால அது சேவை கிடையாதுன்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக அந்த செருப்பு ஸ்டாண்ட்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு வந்து உள்ள நடக்கிற ப்ரோக்ராம்ஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஸோ இறைவனுடைய அருள் அவங்களுக்கு கண்டிப்பா உண்டானா. ஏன்னா அவங்க எல்லா பாதுகைகளுமே வந்து எடுத்து வைக்கிறாங்க, எல்லாருடைய செருப்பையுமே எடுத்து வைக்கிறாங்க. ஸோ தட் இஸ் அ சேவா டு காட். ஸோ எல்லா சேவையுமே பகவானுடைய. ஒரு கோயில எடுத்துட்டாக்கா எல்லா சேவையுமே பகவானுடையது தான். அதனால நமக்கு இந்த சேவை வந்து ஹையர், அந்த சேவை நமக்கு லோயர், அந்த டிஸ்கிரிமினேஷன் எனக்கு இது முடியும் அது முடியாது அப்படியெல்லாம் நம்ம வந்து டிஸ்கிரிமினேஷனே பண்ணக்கூடாது. ஸோ தட்ஸ் வேர் வந்து தவறு இழைக்கிறோம் நம்ம. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பண்ணக்கூடாது. நான் நிறைய வாட்ச் பண்ணுவேன். இட் டசன்ட் மீன் தட் எனக்கு அந்த சேவை கிடைக்கலன்ற ஆதங்கம்லாம் கிடையாது. நீங்க யாருமே எந்த தவறும் இழைத்து விடக்கூடாது. எனக்கு ஆல்ரெடி 2-3 டீம்ஸ் ஃபீட்பேக்க கூட வந்தாச்சு. அதனால வந்து அதெல்லாம் நான் பேசுறதுக்கு நான் விருப்பப்படலை. ஆனாலும் வந்து வி ஷுட் பி வெரி கேர்ஃபுல். ஓகே, ஒருத்தர் வந்து நம்மளை பத்தி நெகட்டிவா பேசினாங்கன்னா தட் வில் ஸ்ப்ரெட் வெரி ஃபாஸ்ட் இல்லையா? அவங்களா தர்ணீஸ்வரி மாதாஜியா இப்படிதான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒருத்தர்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா 10 பேர்கிட்ட போகும். ஓ இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கோயிங் ஃபார்வர்ட் நீங்க எல்லாருமே அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸாவது வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். இதே மாதிரி ஒரு அசோசியேஷன் கண்டிப்பா நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது நீங்க எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது எல்லாமே விளக்குறேன். இதெல்லாம் லெசன்ஸ் லேர்ன்ட். நானும் இதுல பிரயாணிச்சுட்டு இருக்கேன். நான் கிரேட் பர்சனாலிட்டின்னு நான் சொல்லிக்கல. ஐ எம் ஆல்சோ, இட் இஸ் இன்க்ளூசிவ். என்னையும் சேர்த்துதான் நான் உங்களோட சேர்த்து சொல்றேன். தட்ஸ் இட். ஸோ நானும் தவறு இழைத்த தவறு தான். அதை வந்து நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். தட் இஸ் ஹவு ஆக்சுவலி நாம் இருக்கணும். அதனால தவறு அடுத்தவங்க இழைக்கிறத மட்டும் நம்ம வந்து தவறா எடுத்துக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறு. எதனால அவங்க நம்ம கிட்ட இப்படி செஞ்சாங்க அப்படிங்கறத வந்து நம்ம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா? இப்ப நீங்களே என்ன வந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி திட்டுறீங்கன்னா அதை வந்து நான் கேட்டுட்டு ஏன் அவங்க நம்மளை திட்டுறாங்கன்றத நான் கண்டிப்பா யோசிக்கணும். என் தரப்புல அது தவறா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நான் ஏத்துக்கணும். தவறு இல்லைன்னா விளக்கம் கொடுக்கறதுக்கு வந்து கண்டிப்பா நமக்கு ரைட்ஸ் உண்டு. ஓகே, இப்படி போனா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கடைசி வரைக்குமே இருக்கும். இல்லைன்னா as long as நான் பண்ண தவறு எனக்கே தெரியாம நான் வந்து பேச ஆரம்பிச்சுட்டு அடுத்தவங்க தவறை மட்டும் நான் வந்து சுட்டி காட்டிகிட்டே இருந்தேன்னா அது வந்து தட் இஸ் நாட் த ரைட் வே. தட் வில் லீட் ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் தான் ஆகும். ஸோ இதெல்லாமே ஒரு படிப்பினைகள் தான். நீங்க எல்லாம் ஆல்ரெடி என்னோட வயதுல பெரியவங்களா இருந்தாலும் இந்த படிப்பினைகள் எல்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ஸோ ஏஜார இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் வேலை கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. உங்களால என்ன முடியறதோ நீங்க செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனா வித் த பர்மிஷன் ஆஃப் த பர்டிகுலர் சேவா பர்சன் அப்படிதான் நீங்க பண்ணணும். டைரக்டா போயிட்டு நீங்க எங்கேயுமே சேவா இந்த கோயிலுன்னே கிடையாது. நீங்க மதுரையில இருக்கீங்க சேதுலட்சுமி மாதாஜி, யூ கோ டு மதுரை இஸ்கான் ஆல்சோ, லோக்கல் இஸ்கான்ல மாதாஜி போறேன் மாதாஜி. அங்க நான் குரூப்ல இருக்கிறேன் மாதாஜி, சேவா பண்றேன் மாதாஜி. குட். சோ அங்க நீங்க அட்ஜஸ்டபிளா பண்ணி சேவா பண்ணுங்க. மதுரை இஸ்கான், மதுரையில 2 இஸ்கான் இருக்கு. நான் சொல்றேன் போறேன் மாதாஜி. நானு திருப்பாலையில இருக்கு மாதாஜி. நம்ம இது பலராமன் அந்த
பலராமன் கிருஷ்ணா இதுல இருக்கிற மாதாஜி. ஓகே கிருஷ்ண ஃபைன். பலராமன் ஆக்சுவலி டெம்பிள்ல மாதாஜி. ஓகே, இங்க இந்த நான் சொன்ன இல்லையா ரஜபூர் தாம் இங்க இருக்கு இல்லையா, அவங்களதே ஒரு டெம்பிள் மதுரையில இருக்கு ஆக்சுவலி. அது மணிகிராம்ல கூட எது ஒரு இது இருக்கு, அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மாதாஜி எனக்கு. 2 டெம்பிள் இருக்கு. அந்த ஒரு டெம்பிள் இவங்களது, எனக்கு அது மட்டும் தெரியும். ஆனா இவங்களது எந்த டெம்பிள்னு எனக்கு தெரியாது. ஆனா அதனால நீங்க இவங்க மாதாஜி நான் போற கோயில தான் அவங்க சொன்னாங்க, ராதிகா மாதாஜி. பேர் கூட நம்ம டீமுக்கு அதான் வச்சிருக்கிறாங்க, பலராமன். கிருஷ்ணா பலராமங்கிற நேம் கூட அதுதான் அங்க அந்த கோயிலோட நேம். இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆமா இருக்கலாம். மாதாஜி. அதனால நீங்க சேவை பண்ணுங்க. மாதாஜி இப்ப கூப்பிட்டுருக்காங்க மாதாஜி, இந்த ஜென்மாஷ்டமிக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஜூலா இது பண்றதுக்கு கூப்பிட்டுருக்காங்க மாதாஜி. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. போவேன் சரிங்களா? மாதாஜி. போயிட்டு சண்டே வாங்க. போறேன், மண்டே நல்ல சேவை போயிடுவேன் பண்ணணும். மாதாஜி. ஆனா ஹரே இடம் கிருஷ்ணா. பொருள் ஏவல் பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ம். புரியுதுங்களா? ரொம்ப சரி மாதாஜி. அதாவது எந்த வார்த்தை பேசினாலுமே அடுத்தவங்களுக்கு வந்து மனசு நோகாம இருக்கிற மாதிரி பேசணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதாவது அந்த ஒரு பாவத்தை மட்டும் நீங்க எடுத்துட்டு போகணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஓகே, ஸோ நம்ம எங்கேயாவது தவறு இழைத்தாலும் இமீடியட்டா வந்து மன்னிப்பு கேட்கறது கூட நாம தயங்கவும் கூடாது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம தவறே இழைக்கலனாலும் கூட மன்னிப்பு கேட்கறதுல தவறு கிடையாது. அங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம டேமேஜ் பண்ணாம எடுத்துட்டு போகிறோம்னு அர்த்தம். இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பா டெவலப் பண்ணணும். ஸோ அது வந்து அன்றாட பயிற்சியில வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ யூ ஆல் ஒண்டர்ஃபுல் சேவா பண்ணீங்க நீங்க எல்லாருமே. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஆக்சுவலி. ஸோ இன்னும் ஒரு டீம் வந்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி ஆன் த வே பேக் டு அவங்கவுங்க ஊருக்கு. மோஸ்ட்லி மத்தியானத்துக்குள்ள வருவாங்களோ என்னவோ தெரியல அந்த ட்ரெயின் வந்து. ஸோ ஆல்ரெடி நைட்டு 12 மணிக்கு பிரயாணம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ 7 மணி நேரம் ஆயிடுது. இன்னொரு 2-3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறாங்க இல்லையா, மத்தியானம் வந்து சேருவாங்க. ஸோ ஐ திங்க் அவங்களும் வண்டர்ஃபுல்லா எல்லாருமே பண்ணாங்க. ஆனா என்னன்னா தமிழ் ட்ரீமுக்காக உங்களுடைய கண்ட்ரிபியூஷன் வந்து இந்த அகாமடேஷனுக்கு எங்களுக்கு அவ்வளவா உபயோகப்படுத்திக்க முடியல. பிகாஸ் ஆஃப் யுவர் ஏஜிங், உங்களுக்கு அந்த செயல் கொடுத்தாலும் பண்ணுவீங்களா, இதெல்லாமே இருந்தது எங்களுக்கு. அந்த சேலஞ்சு நாங்க கண்டிப்பா பார்த்தோம். அதனால நாங்க எதுவும் தப்பா நினைக்கல. இருந்தாலும் நம்ம இன்னும் யங் ஜெனரேஷனை வந்து நாம கண்டிப்பா டெவலப் பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம டீம்ல வந்து யங் ஜெனரேஷன் வந்தால் ஒழிய சேவைகள் வந்து நல்ல விதத்துல எடுத்து பண்றதுக்கு வந்து முடியாது. நீங்கெல்லாம் என்ன ஆப்ஷன் கிடைக்குதோ செய்யலாம், அந்த இது வேற. ஆனா அவங்களுக்கு வந்து ஆப்ஷனே நாம கொடுத்தா தட் வில். இப்ப அகாமடேஷன் டீம் கொடுத்திருந்தா 4 பிரபு இருந்திருந்தா இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு டிலேவே இருந்திருக்காது, சக் சக்குன்னு எல்லா வேலையுமே நடந்திருக்கும் இல்லையா? ஸோ 2 பேர் மட்டுமே இருந்து பண்றது வந்து ஒரு பெரிய வேலை வந்து இட் இஸ் நாட் அட் ஆல் பாசிபிள். ரொம்ப கஷ்டம்தான். ஸோ சமாவ் அந்த கஷ்டமே தெரியாம பகவான் வந்து பார்த்துட்டார். குரு பரம்பரானுடைய அருள் இருந்தது, என்என்டி பிரபுஜியோட பிளெஸிங்ஸ் இருந்தது, இது எல்லாமே நடந்து முடிஞ்சது இல்லையா? ஸோ போக போக இதெல்லாம் நமக்கு ஒரு லெசன்ஸ் லேர்ன்ட், எப்படி நம்ம பிளான் பண்ணணும். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. सो नाम இந்த ஸ்லோகம் பார்க்கலாம். சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்கோ. லிங்கம் தாபசாபீஷ்டம் பஷ்மதண்ட ஜடாஜினம் அங்கேன சந்தியாப்ர தூஷசந்திரலோகாம் சபிப்ரதம். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. லிங்கம் ச தாபச ஆபிஷ்டம்
பஸ்மதண்ட ஜடாச்சினம் அங்கேன சந்தியா பிரருச்சா சந்திரலேகாம் ச பிப்ரதம். லிங்கம் அடையாளம், ச மேலும், தாபச தாபச ஆபிஷ்டம் சைவ துறவிகளால் நாடப்படுபவர். பஸ்ம திருநீரு, தண்ட கைத்தண்டம், ஜடா ஜடாமுடி, அஜினம் மான் தோல், அங்கேன தனது உடலில், சந்தியாப்ர சிவந்த, ருச்சா வண்ணம், சந்திரலேகாம் இளம் பிறையினை, ச மேலும், பிப்ரதம் அணிந்திருப்பவர். பொருள் மொழிபெயர்ப்பு: அவர் ஒரு மான் தோளின் மீது அமர்ந்து எல்லாவிதமான தவங்களையும் மேற்கொண்டிருந்தார். உடல் முழுவதும் திருநீர் அணிந்திருந்ததனால் அவர் மாலை நேர மேகத்தினை போன்று காட்சியளித்தார். தலைமுடியில் சந்திரனது இளம்பிறையினை அடையாளமாக அணிந்திருந்தார். பொருளுரை: சிவபெருமானின் தவக்கோலங்கள் எல்லாம் உண்மையில் வைணவர்கானவை அன்று. சிவபெருமான் ஒரு முதல் தர வைணவராக இருந்தும் அவர் வைணவ கொள்கைகளை பின்பற்ற முடியாத ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான தனது தோற்றத்தினை காட்சிப்படுத்துகிறார். சிவபெருமானின் பக்தர்களான சைவர்கள் அவரை போலவே உடையணிந்து சில நேரம் புகைப்பிடிப்பதிலும் மது அருந்துவிலும் ஈடுபடுகின்றனர். இது போன்ற முறைகள் எல்லாம் வைணவ சடங்குகளை பின்பற்றுவோரால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிங்கோ. உபவிஷ்டம் தர்பமய்யாம் ருஷ்யாம் பிரம்ம சனாதனம் நாரதாய பிரபோ சந்தம் பிரச்சதே ஸ்ருண்வதாம் சதாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உபவிஷ்டம் தர்ப்பமய்யாம் ருஷ்யாம் பிரம்ம சனாதனம் நாரதாய பிரபோ சந்தம் பிருச்சதே சுண்வதாம் சதாம். உபவிஷ்டம் அமர்ந்து, தர்ப்ப மையாம் தர்ப்ப புள்ளினாலான, பிருஷ்யாம் பாயின் மீது, பிரம்ம முழு மெய்ப்பொருள், சனாதனம் நித்தியமான, நாரதாய நாரதரிடம், பிரபோ சந்தம் உரையாடி கொண்டு, பிருச்சதே கேட்டுக்கொண்டு, சுருண்வதாம் கவனித்து கொண்டு, சதாம் மகா முனிவர்களின். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: தர்பை புள்ளினால் செய்யப்பட்ட பாயின் மீது அமர்ந்து கொண்டு நாரதர் உள்ளிட்ட அங்கு குழுமி இருந்தவர்களிடம் அவர் உரையாடி கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக அவர் நாரத முனிவரிடம் முழு மெய்ப்பொருளை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார். பொருளுரை: சிவபெருமான் தர்ப பையின் மீது அமர்ந்து கொண்டிருந்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏனெனில் முழு மெய்ப்பொருள் பற்றிய உணர்தலை பெறுவதற்குரிய தவங்களை செய்வதற்கு சிறந்த ஆசனமாக தர்பை புல்லே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதிலும் இச்சுலோகம் அவர் குறிப்பாக எல்லோராலும் போற்றப்படும் முனிவரான நாரதரிடம் உரையாடி கொண்டிருந்தார் என்று குறிப்பிடுகிறது. நாரதர் சிவபெருமானிடம் பக்தி தொண்டினை பற்றி அறிகிறார். தலை சிறந்த வைணவரான சிவபெருமான் அவருக்கு அதை பற்றி எடுத்துரைக்கின்றார். சிவபெருமானும் நாரதரும் வேத ஞானத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தாலும் அதன் உட்கருத்து பக்தி தொண்டு பற்றியதுதான் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இது தொடர்பாக அடுத்து கூறிக்கொள்ள வேண்டியது, சிவபெருமான் பரமாச்சாரியராகவும் நாரத முனிவர் பரமசீடராகவும் இருந்தனர் என்பதே. ஆகையினால் வேத ஞானத்தின் உயர்ந்த பொருளாக இருப்பது பக்தி அல்லது பக்தி தொண்டே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. கீதா மாதாஜி வாசிங்கோ. கிருத்வோரௌ தக்ஷிணே ஸ்வயம் பாத பத்மம் ச ஜானுனி பாஹும் பிரகோஷ்டே அக்ஷமாலாம் ஆசினம் தர்கமுத்ரயா. எஸ் வாசிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருத்வோரௌ தக்ஷணோ ஸ்வயம் பாத பத்மம் ச ஜானுனி பாஹும் பிரகோஷ்டே
க்ஷயாமாலாம் ஆசினாம் தர்க்க முத்ரயா கிருத்வா இடப்பட்டு உரோனோ தொடை தக்ஷணா வலப்புறம் ஸ்வயம் இடப்புறம் பாத பத்மம் தாமரை திருவடி மேலும் ஜானுனி முழங்காலின் மீது பாகும் கரம் பிரகோஷ்டே வலது கையின் நுனியினை அக்ஷ மால்யாம் உத்ராஷ்ட மாலை ஆசினாம் ஆசனம் தர்க்க முத்ரையா தர்த்த முத்திரையுடன். மொழிபெயர்ப்பு. அவர் தனது இடது காலை வலது தொடையின் மீது இட்டும் இடது கரத்தினை இடது தொடையின் மீது வைத்தும் காட்சி தந்தார். தனது வலது கையில் உத்ராட்ச மாலையினை வைத்திருந்தார். இவ்வாறு அமர்ந்திருக்கும் நிலை வீராசனம் எனப்படும். அவர் வீராச நிலையில் அமர்ந்து தனது விரலினை தகர்த்த முத்திரையில் வைத்திருந்தார். பொருளுரை. சிவபெருமான் இங்கு அமர்ந்திருந்த நிலையானது அஷ்டாங்க யோக முறையின்படி வீராசனம் என்பதாகும். யோக முறைகள் யம நியம கட்டுப்படுத்துதல், ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல், அமர்ந்து பயிற்சி செய்யும் ஆசன முறைகளை மேற்கொள்ளுதல் என்று 8 பிரிவுகளை உடையதாகும். வீராசனத்தை போன்றே பத்மாசனம் மற்றும் சித்தாசனம் போன்றவையும் இருக்கின்றன. பரமாத்மாவான விஷ்ணுவை உணரும் நிலையினை அடையாமல் இது போன்ற ஆசன முறைகளை மேற்கொள்வது யோகத்தின் நிறைவான நிலையாகாது. சிவபெருமன் இங்கு யோகீஸ்வரர், அதாவது யோகங்களின் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணரும் கூட யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். யோகேஸ்வரர் என்பது சிவபெருமானின் யோக முறையினை யாராலும் மிஞ்ச முடியாது என்பதாகும். யோகேஸ்வரர் என்பது கிருஷ்ணரின் யோக நிறைவினை யாராலும் மிஞ்ச முடியாது என்பதை குறிப்பது. இதிலுள்ள மற்றொரு முக்கியமான சொல் தர்க்க முத்ரா என்பதாகும். அதாவது வலது கரத்தின் கட்டை விரல் நுனியும் சுட்டு விரல் நுனியும் இணைந்திருக்க மீதி 3 விரல்களும் விரிந்திருக்க கரத்தினை உயர்த்துவது தர்க்க முத்திரையாகும். இது பொருளை பற்றி விவாதிக்கும் போது கேட்பவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்குரியது இம்முத்திரையாகும். இது உண்மையில் ஒரு அடையாள குறியே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த குறி இந்த மாதிரி இப்படி வைப்பாங்க. நீங்க சிவபெருமான் பாத்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ சம்டைம்ஸ் சம் பிளேசஸ் அதுலயும் சில சமயத்துல சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க மாதாஜி. சின்முத்திரை. ஆமா. ஸோ அதாவது சொல்லக்கூடியவங்க அதாவது இந்த மாதிரி ஒரு முத்திரையை வச்சுட்டு பேசும்பொழுது கேட்பவர்களும் அதுல அதாவது அட்டாச்மெண்ட் வித் அதாவது லைன்ஸ் கேட்கறது அதோட ஈடுபாடோட கேட்கக்கூடிய அந்த பாவத்தை கொடுக்குமா. இதை நான் பார்த்திருக்கேன். நிறைய பேர் அதாவது ஒரு குரு ஒரு சத் சங்ஸ் எல்லாமே நீங்க ஜஸ்ட் நீங்க கூகுள்லயே பாத்தீங்கன்னா கூட சில பேர் இந்த முத்திரை கொண்டுதான் பேசுவாங்க. முத்திரை அதுதான் மாதாஜி தியானம் பண்ண. ஆமா, இப்படி பண்ணும்பொழுது இதுதான் தியானம். இந்த 3 விரல்கள் 3 மும்மலங்கள் மாதாஜி. கன்வம் இது அது என்ன அது மறந்து போச்சு. ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேர்றது மாதாஜி. இந்த கட்டை விரல் பரமாத்மா, இது ஜீவாத்மா. இதோட சேர்ந்துட்டு இந்த 3 மும்மலங்களையும் விட்டுட்டு நம்ம பகவானோட சேர்க்கணும் அப்படிங்கிறது இந்த முத்திரையோட அர்த்தம் மாதாஜி. சின் முத்திரை. இருக்கலாம். எனக்கு அதை பத்தி முத்திரைகள் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. பட் அதாவது அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா இதெல்லாமே யோக முத்திரைகள் தான். சோ யோகாசனம் யோகத்தினுடைய ஆமாம் சின்முதிரை தெரியும் எனக்கு சின்முதிரை. ஆனா அது என்னன்ற விளக்கம் யோகத்துல பயிற்சி செய்யறவங்களுக்கு மட்டும்தான் அது கண்டிப்பா தெரியும் இல்லையா? சோ இப்ப நம்ம இந்த 3 ஸ்லோகங்கள் மட்டும் பார்க்கலாம் இன்னைக்கு. ஏன்னா நிறைய மார்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் தான் இன்னைக்கு நம்ம பண்ணோம். நாளையில இருந்து வில் ஹேவ் எ ஃபுல் ஃபிளெட்ஜ். ஏன்னா எல்லாருமே வந்துருவாங்க இன்னைக்கு ரிட்டர்ன் இல்லையா? ஸோ ஃபுல் ஃபிளெட்ஜா நாளைக்கு நம்ம வி வில் கனெக்ட். ஓகே. லிங்கம் சாதாபசாபீஷ்டம் பஷ்மதண்ட ஜடாஜினம் அங்கேன சன்யா பிரருஷா சந்திரலேகாம் சபிப்ரதம். லிங்கம் அடையாளம், சா மேலும், தாபச அபிஷ்டம் சைவ துறவிகளால் நாடப்படுபவர், பஸ்ம திருநீரு, தண்ட கைதண்டம், ஜடா ஜடாமுடி, அஜினம் மான்தோல், அங்கேன தனது உடலில், சந்தியா ஆப்ர சிவந்த, ருச்சா வண்ணம், சந்திரலேகாம் இளம் பிறையினை, சா மேலும், பிப்ரதம் அணிந்திருப்பவர். மொழிபெயர்ப்பு. சோ இவ்வாறு சிவபெருமான்
ஒரு மான் தோலினை தன் மீது மான் தோலின் மீது அமர்ந்து எல்லா விதமான தவங்களையும் மேற்கொண்டார். ஸோ அவர் ஏன்னா பிரம்மரே அவ்வாறு தானே பணித்தார். ஒரு புறம் படைத்தல், ஒரு புறம் அழிவு நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, ருத்திரராக இருக்கும் அந்த பாவத்துல இருக்கும் பொழுது, சோ இந்த பிரபஞ்சத்துல வந்து படைக்கும் அழிவு வந்து அதாவது இடைப்பட்ட காலம் வந்து அவர்களை ரட்சிக்க வேண்டும் இல்லையா? அந்த இடைப்பட்ட காலமே இல்லாம போயிட்டே இருக்கு. இந்த பக்கம் படைத்தல், இந்த பக்கம் அழிவு கண்டினியூஸா நடந்துட்டே இருந்தாக்கா அதுக்கப்புறம் இந்த படைக்கும் தொழிலுடைய பிரயோஜனமே அற்ற போய்விடும் இல்லையா? அதனால பிரம்மர் என்ன சொன்னார், நீ போய் காட்டுக்கு சென்று அங்க தவம் இருன்னு சொல்லிட்டார். அந்த வார்த்தையை மேற்கொண்டு அவர் வந்து எங்க போனார், காற்றுக்கு சென்று தவம். அந்த இதுதான் வந்து அவர் தவங்களை மேற்கொண்டதல். சோ உடல் முழுவதுமே திருநீர் அணிந்திருந்ததால் அவர் மாலை நேர மேகத்தினை போன்று காட்சியளித்தார். சோ உடல் முழுவதுமே, அதனாலதான் தக்ஷன் சொல்லுவான், அதுக்காக சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டு திரியக்கூடிய பித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சிவபெருமான வந்து அவ்வாறு அவதூறு பேசுவார் அவர் வந்து தக்ஷன். சோ ஏன்னா அவர் உடல் முழுவதுமே சாம்பல் பூசியிருப்பார். தலைமுடியில் வந்து சந்திரனை தாங்கி இருப்பார். இளம் திரையான அடையாளமாக அணிந்திருந்தார். இவன் கங்கையும் உண்டு அவருடைய தலையில. சோ இப்படி இந்த அறிகுறிகள் எல்லாமே வைணவர்களுக்குரிய அதாவது அடையாளங்களே கிடையாது. இந்த சாம்பல், அடுத்து வந்து தலையில சந்திரன் இல்லையா? சோ கழுத்துல வந்து நாகம், இதெல்லாமே வந்து வைணவருக்கான அடையாளங்களே கிடையாது. ஆனாலும் எதற்காக அவர் அவ்வாறு செய்கிறார் என்பதையுமே இந்த பொருளுரையில ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்கார். சோ ஆச்சாரியா சொன்னதை நாம கண்டிப்பா படிச்சு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சிவபெருமானன் ஒரு புறம் வந்து கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா என்று சொல்கின்றோம், இன்னொரு புறம் அவருடைய அங்க அடையாளங்கள் எல்லாமே, அதாவது அவருடைய தோரணம் எவ்வாறு அவர் வந்து அடுத்தவர்களுக்கு காட்சி தரக்கூடிய விதம் வந்து இட் இஸ் நாட் கோரிலேட்டிங் டு த வைஷ்ணவா. இப்ப நாமெல்லாம் வைஷ்ணவா இல்ல வைஷ்ணவ நிலையை அடையலைன்னாலும் we are following இந்த கிருஷ்ண கான்சியஸ்ன்றதுனால அட்லீஸ்ட் திலகம் வச்சுக்கிறோம், ஷெல்டர் இதெல்லாம் எடுக்கும் பொழுது வந்து நாம திலகத்தை கண்டிப்பா பண்றோம். we never do other aspects. அட்லீஸ்ட் நம்மளுக்கு பார்க்கும் பொழுதே இந்த கண்டி மாலை இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இவன் வைஷ்ணவா இவன்றத வந்து ஓரளவுக்கு அடையாளத்தை கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா சிவபெருமானை பார்க்கும்பொழுது அவர் ஒரு கிரேட்டஸ்ட் வைஷ்ணவாவா நமக்கு எந்த ஒரு ரூபம் கொண்டு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஒன்லி இந்த தியான முத்திரை உட்கார்ந்து மகாவிஷ்ணு மீது அவர் வந்து தியானம் பண்றார். அதுதான் வந்து அதை வச்சுதான் அவர் வந்து இஸ் a கிரேட் வைஷ்ணவா அண்ட் பேஸ்ட் ஆன் த குவாலிட்டிஸ் இல்லையா? 86% குவாலிட்டிஸ். அந்த 64 குவாலிட்டிஸ்ல 56 குவாலிட்டிஸ் வந்து சிவபெருமானுக்கு உண்டு. அதனால இஸ் above the ஜீவ தத்துவா அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டு வரோம். சோ சிவபெருமான் ஒரு முதல் தர வைணவராக இருந்தும் இல்லையா, அவர் வைணவ கொள்கைகளை அவர் பின்பற்றக்கூடாது என்று கிடையாது, பின்பற்ற முடியாத ஒரு சூழல். ஏன்னா அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஞான தளத்துக்கு போகக்கூடிய மார்க்கத்தை வந்து காட்டக்கூடியவர் அவர். சோ அஜ்ஞானம் எனக்கூடிய அந்த பண்புக்கு அவர்தான் அதிபதியும் கூட இல்லையா? 3 குணங்கள், அதுல அந்த அஜ்ஞான குணத்திற்கு தாமச குணத்திற்கு அவர்தான் அதிபதி. சோ அந்த தாமச குணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க இந்த ஹையஸ்ட் எலிவேஷன் எல்லாம் நீங்க சொன்னா எதுவுமே புரியாது இல்லையா? எப்பவுமே வந்து லோயர் ஸ்டேஜ்ல இருந்து இருக்கிறவங்கள வந்து எடுத்த உடனே ஹையர் நிலைக்கு வந்து ஒரு சண்டாளமா இருக்கக்கூடியவனுக்கு வந்து நீ வைஷ்ணவா இது பிராமணிக்கல் குவாலிட்டிஸ சொல்லி கொடுத்தா கண்டிப்பா ஏறாது. அவங்கள வந்து மெதுவாதான் நம்ம அப்லிஃப்ட்மெண்ட் பண்ண முடியும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்க ரஜோகுணத்துக்கு வர முடியும், தூய்மைப்படுத்த முடியும். ரஜோகுணத்துல இருந்து சத்துவத்துக்கு வர முடியும், சத்துவத்துல இருந்து தான் அவங்களால சுத்த சத்துவத்துக்கே போக முடியும். எடுத்த உடனே அஜ்ஞானத்துல இருந்து சுத்த சத்துவத்துக்கு யாராலையுமே போக முடியாது. ஏன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அதை செயல்படணும்ன்ற அந்த உத்வேகம் எல்லாமே நம்ம ஒவ்வொருத்தருமே வேறுபட்ட நிலையில இருக்கிறவங்க தான். அதனால இங்க அவர் வைணவ கொள்கைகளை பின்பற்ற முடியாத நிலையில இருக்கார். அவரும் நாமம் போட முடியாது இல்லையா? நம்மள மாதிரி நாம ஒண்ணுமே கிடையாது அவர் முன்னாடி இருந்தாலும் நமக்கு நாமம் போடுற அளவுக்கு ஒரு ஆப்ஷனாவது கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த திருநாமத்தை போடுற அளவுக்கு ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. ஆனா சிவபெருமானுக்கு வந்து அவர் அந்த ரோல் அந்த பாத்திரத்தை ஏத்திருக்கார் அவர் வந்து இல்லையா? பின்பற்ற முடியாத ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்காக, எந்த பிரிவினர்? அவங்க அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு தனது தோற்றத்தினை வந்து இவ்வாறாக அவர் வந்து காட்சியளிக்கிறார். சிவபெருமானின் பக்தர்களான சைவர்கள் அவரை போலவே உடை அணிந்து இல்லையா, அதே மாதிரி வந்து உடை அணிந்து, சில பேர் உடல் முழுவதுமே வந்து திருநீர் பூசிப்பாங்க இல்லையா? சோ அதே போலவே வந்து அணிந்து, ஆனா அந்த பாவமே இருக்காது அவங்க கிட்ட இல்லையா?
சோ புகை பிடிக்கிறது, குடிக்கிறது இல்லையா, நான்வெஜ் சாப்பிடுறது, இதெல்லாமே உண்டு. நான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் இந்த மாதிரி. சோ அதாவது நம்ம நீங்க திருவண்ணாமலை பக்கமே போனா கூட உண்மையிலே வந்து சிவனை வந்து வழிபடக்கூடியவர்களையுமே சிவ வழிபாடு இல்லாம இந்த காவி உடைய கட்டிண்டு அவங்களுடைய செயல்களையுமே நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ இது கண்டிப்பா யார வேணாலுமே அந்த இடத்துக்கு போகும்போது அதுல வந்து யார் ஆத்தென்டிக்கா வந்து இந்த இதுல இருக்காங்கன்றது வந்து அவங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து நம்ம வந்து நன்னா புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி இது போன்ற முறைகள் எல்லாம் வைணவ சடங்குகளை பின்பற்றுவதில் ஏற்றுக்கொள்ளப்படுவதே கிடையாது. எல்லாமே ஸோ வைணவர்கள் வந்து யூ ஹாவ் டு பி இப்படிதான் இந்த 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணுமா, ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் மகா மந்திரம் வந்து நம்ம சம்பிரதாயத்துல வந்து சொல்றோம். அது மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயத்துல வேற இருக்கும், ருத்ர சம்பிரதாயத்துல வேற இருக்கும் இல்லையா, அதே மாதிரி குமார சம்பிரதாயத்துல வேலை இருக்கும். ஸோ அந்தந்த சம்பிரதாயங்கள்ல வந்து ஆனா இறுதியில எல்லாமே பக்திக்கு ரிலேட்டட் தான் இருக்கும். ஆனா ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் தான் அதாவது வேறுபாடு இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆஸ்டாரிட்டிஸ் மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லப்படும், அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதை தவிர்த்து வேற எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ உபவிஷ்டம், ஒருவேளை அந்த வைஷ்ணவர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிண்டு புகைப்பிடிக்கிறது மது அருந்தக்கூடிய நிலைக்கு போனா he will 100% ஃபால் டவுன். அங்கேயே அவருடைய ஸ்பிரிச்சுவல் இது வந்து கட்டாயிடும். அதுக்கு மேல அவர் என்ன நினைச்சாலுமே, அதாவது இறைவனுடைய கருணை இருந்தால் ஒழிய அவரால் வந்து மேல்மை வர முடியாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நாம அஜாமிலனையும் படிச்சிருக்கோம் இல்லையா. அஜாமிலனுக்கு வந்து அந்த வாய்ப்பு ஏன் பகவான் கொடுத்தார்? அவன் சிறு பிராயத்துல அவருடைய தாய் தந்தைக்கு வந்து பக்தி தொண்டுக்கு செய்யறதுக்காக புஷ்பங்கள் எல்லாமே அவன் ஹெல்ப் பண்ணான் இல்லையா. ஆஸ்டாரிட்டி சிட்டி. ஆனா இடைப்பட்ட ஒரே ஒரு சறுக்கலால வந்து அவனுடைய வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ அவனும் கொள்ளை இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் ஈடுபட்டான். நம்ம 6th கேண்டோல படிப்போம் அவனை பற்றி, ஆக்சுவலி அஜாமிலனை பற்றி. ஆனா அப்படி இருந்த அவன் கடைசியில வந்து அவனுடைய பையனுக்கு வந்து நாராயணா அப்படின்ற ஒரு நாமத்தை வச்சான். அது ஒண்ணுதான் அவன் பண்ண சுக்குருத்தி அதுல இல்லையா. நல்ல ஒரு காரியம் வந்து அவன் பண்ணது தன்னுடைய மகன். உண்மையிலே அவன் நாராயணனை அழைத்தானா? கண்டிப்பாக அழைக்கவில்லை. தன்னுடைய மகனை தான் அழைத்தான் மரண படுக்கையில. சோ இந்த பக்கம் வந்து யமதூதர்கள், இந்த பக்கம் வந்து விஷ்ணு தூதர்கள். இவன் நாராயணா அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வராங்க. ஏன்னா நாராயணா என்று மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் அழைக்கும் பொழுது பகவானுடைய நாமத்தை யார் சொன்னாலுமே நாராயணா என்று சொன்னதால அவனை அழைச்சிட்டு போக வந்து நாராயண தூதர்கள் வந்தார்கள். சோ அங்க 2 தூதர்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய அந்த வாக்குவாதத்தை வந்து அவன் கேட்ட பொழுது அவனுடைய தவறை அவன் வந்து உணர ஆரம்பித்தான் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அவனுடைய இறுதி காலத்துல எங்க போனா சொல்லுங்க, எங்க போனா? நோ எங்க போனா? ஹரித்வார்ல போய் அவன் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து அதுக்கப்புறம் வந்து அவனுடைய பாவங்களை எல்லாம் கழித்த பிறகுதான் அவன் வந்து வைகுண்டம் போக அவனுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது இல்லையா. அதனால தவறு இழைத்தால் வைணவர்கள் சரிக்கு கீழே விழுவாங்க. ஜெயா விஜயாவுமே வந்து கீழே தான் வந்தாங்க இல்லையா. சோ தேர் இஸ் நோ கேரண்டி நீங்க வந்து தவறு இழைச்சா அங்கேயே இருப்பீங்கன்ற கேரண்டி எல்லாம் கிடையாது. இந்த இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வைஷ்ணவால ஸ்ட்ராங் பிலாசபி, ஸ்ட்ராங் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உபவிஷ்டம் தர்பமய்யாம் பிருஷ்யாம் பிரம்ம சனாதனம் நாரதாயா பிரவோச்சந்தம் பிரச்சதே சுன்வதாம் சதான். உபவிஷ்டம் அமர்ந்து, தர்பமய்யாம் தர்ப புல்லினாலான, பிருஷ்யாம் பாயின் மீது, பிரம்ம முழுமெய் பொருள், சனாதனம் நித்தியமான, நாரதாய நாரதரிடம், பிரவோச்சந்தம் உரையாடி கொண்டு, பிரச்சதே கேட்டுக்கொண்டு, சுன்வதாம் கவனித்து கொண்டு, சதாம் மகா முனிவர்கள். மொழிபெயர்ப்பு: தர்பை புல்லினால் செய்யப்பட்ட பாயின் மீது அமர்ந்து கொண்டு நாரதல் உள்ளிட்ட அங்கு குழுமி இருந்தவர் யாரு? 4 குமாரர்களும் அங்க இருக்காங்க, நாரத மகர்ஷி அங்க இருக்காரு. இவங்க எல்லாருமே சிவபெருமானிட்ட வந்து சிரவணம் பண்ணிட்டு இருக்காங்க. சிவபெருமான் வந்து கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் சொல்லிட்டு இருக்காரு, இவங்க கேட்டு இருக்காங்க. அங்கு குழுமி இருந்தவர்களிடம் அவர் உரையாடி கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக அவர் நாரத முனிவரிடம் முழு மெய்ப்பொருளை பற்றி விவாதித்து கொண்டிருந்தார். எல்லாம் வல்ல இறைவனை பற்றி ஒரு டிஸ்கஷன் இல்லையா. சோ அதை வந்து பண்ணிட்டு இருந்துதான் இந்த ஒரு பதத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமான் தர்பைன் மீது அமர்ந்து கொண்டிருந்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது.
ஏனெனில் முழு மெய்ப்பொருள் பற்றிய உணர்தலை பெறுவதற்குரிய தவங்களை செய்வதற்கு சிறந்த ஆசனமாக தர்பை புல்லே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வெரி நைஸ். நமக்கு இதெல்லாமே இல்லையா? சோ ஒரு தர்ப புல்லினுடைய மகிமையை நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். எந்த ஆசனத்துல உட்கார்ந்து நம்ம இதெல்லாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யறோமோ அது பேசிக்கலி என்னன்னாக்கா தர்பை புல் ஆசனம். சோ அதிலும் இச்லோகம் அவர் குறிப்பாக எல்லோராலும் போற்றப்படும் முனிவரான நாரத மகர்ஷியிடம் உரையாடி கொண்டிருந்தார் என்று குறிப்பிடுகிறது. நாரதர் சிவபெருமானிடம் பக்தி தொண்டினை பற்றி அறிகிறார். சோ அவரிடத்துல உபதேசத்தை பெறுகிறார். தலை சிறந்த வைணவரான சிவபெருமான் அவருக்கு அதை பற்றியும் எடுத்துரைத்திருக்கிறார். மேலும் சிவபெருமானும் நாரதரும் வேத ஞானத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தாலும், வேத ஞானம் என்பது இறைவனை பற்றி இல்லையா? சோ வேத ஞானம் எதை பற்றி எடுத்துரைக்கும்? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி எடுத்துரைக்கும். அவருடைய நாமங்கள், ரூபம், செயல்பாடுகள், லீலைகள், இது எல்லாமே வேத ஞானத்திலிருந்து நம்ம கண்டிப்பாக பெற முடியும். மேலும் அதன் உட்கருத்து பக்தி தொன்று பற்றியதாகத்தான் இருக்கும். அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எந்த ஒரு தத்துவமுமே இறுதியில இறைவனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செயல்ல தான் அது ஈடுபடுகிறது. அதை நாம உணர்ந்து பக்தி பாதையை பற்றி தெரிஞ்சுக்க நாம கண்டிப்பா முயல வேண்டும். இது தொடர்பாக அடுத்து கூறிக்கொள்ள வேண்டியது, சிவபெருமான் பரமாச்சாரியாராகவும் நாரத முனிவர் பரம சீடராகவும், பரமாச்சாரியா இல்லையா அப்படின்னா இஸ் இந்த பொசிஷன் ஆஃப் ஆச்சாரியா. நித்தியம், பரா என்றாலே நித்தியம் இல்லையா? அந்த நிலையில இருந்து கொண்டு பரம சீடராக, நித்தியமான ஒரு சீடராக யாரு? நாரத மகரிஷி கேட்டிருக்கார். ஆகையினால் வேத ஞானத்தின் உயர்ந்த பொருளாக இருப்பது பக்தி அல்லது பக்தி தொண்டுதான். இலக்கே அதுதான், பக்தி தொண்டுதான். கிருத்வோர்ஹௌ தக்ஷிணே ஸ்வயம் பாத பத்மம் ச ஜானுனி பாஹும் பிராகோஷ்டே அக்ஷமாலாம் ஆசினம் தர்கமுத்ரயா கிருத்வா இடப்பட்டு, ஊரென தொடை, தக்ஷிணே வலப்புறம், ஸ்வயம் இடப்புறம், பாத பத்மம் தாமரை திருவடி, ச மேலும், ஜானுனி முழங்காலின் மேல், பாகும் கரம், பிராகோஷ்டே வலது கையினுடைய நுனியினை, அக்ஷமால்யாம் மாலாம் ருத்ராட்ச மாலை, ஆசீனம் ஆசனம், தர்கமுத்ரயா தர்கமுத்ரையுடன். மொழிபெயர்ப்பு: அவர் தனது இடது காலை வலது தொடையின் மீது, அதாவது இது ஒரு பர்டிகுலர் ஆசனம், ரெண்டு காலையுமே நம்ம ஒண்ணு மீது ஒண்ணு வச்சு உட்காரக்கூடிய பத்மாசனம். அது மோஸ்ட்லி பத்மாசனம் தான் இருக்கும். இல்லைன்னா என்ன சட்கோண ஆசனமா எனக்கு தெரியாது. பத்மாசனம்னா ரெண்டு காலும் மடக்கிறது, ரெண்டு கால் மடக்குறது. கரெக்ட். இது கூட இந்த இப்படி நம்ம இந்த பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி இப்படி இந்த பாதம் பாதம் மேல நிக்கும். அதுக்கு அந்த பாத்தீங்கன்னாக்கா முக்கோணம் மாதிரி இருக்கும். முக்கோணம் வரும், அந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். உட்காரக்கூடிய ஒரு புறம் இந்த பக்கமும் ட்ரையாங்கிள் வரும், அதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடும் ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் வரும். சோ அது என்ன ஆசனம் எனக்கு கூட ஞாபகம் இல்ல. பத்மாசனம் தானா? ஓகே, ஃபைன். சோ இடது கரத்தினை இடது தொடையின் மீது வைத்து, சோ இடது கரத்தினை இடது தொடையின் மேல வைத்து காட்சி தந்தார். தனது வலது கையில் ருத்திராட்ச மாலை, இந்த கையில ருத்திராட்ச மாலை வைத்திருந்தார். இவ்வாறு அமர்ந்திருக்கும் நிலை வீராசனம் என்று சொல்லப்படுகிறது. சோ நாட் ஒன்லி உட்கார்ந்திருக்க போஸ்டர், கைகள் வச்சிருக்கக்கூடிய முத்திரையும் அதோட சேர்ந்துதான் அது வீராசனம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீராசன நிலையில் அமர்ந்து தனது விரலினை தர்க்க முத்திரையில் வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமான் இங்கு அமர்ந்திருந்த நிலையானது அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இல்லையா? யமா, நியமா இல்லையா, தாரணா அதாவது ஆசனா, அதுக்கப்புறம் அதாவது பிராணயாமா, அடுத்து பிரத்யகாரா, தாரணா, தியானா, சமாதி, இப்படி 8 நிலைகளை கொண்டதுதான் இந்த யோக முறைகள். சோ இந்த மாதிரி யம நியம கட்டுப்படுத்துதல், ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா, பின்பற்றுதல், அமர்ந்து பயிற்சி செய்யும் ஆசன முறைகளை மேற்கொள்ளுதல் என்று 8 பிரிவுகளை உடையதாகும். அதுதான் யமா என்றால் நியமங்கள் வரும் இல்லையா? சோ அந்த நியமங்கள் சிலது பின்பற்றக்கூடாது, இதுதான் பின்பற்றணும்னு சொல்றது
நியமங்கள், பின்பற்றக்கூடாது என்று சொல்லப்படுவது யமா. ஓகே, சோ இந்த மாதிரி ஒன்னொன்னும் வந்து நம்ம படிச்சுட்டே இருக்கோம். வீராசனத்தை போன்றே பத்மாசனம் மற்றும் சித்தாசனம் போன்றவையும் இருக்கின்றன. பரமாத்மாவான விஷ்ணுவை உணரும் நிலையினை அடையாளம் இது போன்ற ஆசன முறைகளை மேற்கொள்வது யோகத்தின் நிறைவான நிலையாகாது. வெறுமனே ஆசனங்கள் வந்து பண்ணா மட்டும் நமக்கு எல்லாமே கிடைக்காது. மனது எல்லாமே தூய்மைப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே இறைநிலையை வந்து எண்ணக்கூடிய அந்த பாவத்தை வந்து நாம பெருக்கி இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டுதான் நாம் இந்த ஆசனங்களை எல்லாமே செயல்படுத்தணும். ஆனா பயிற்சியால வந்து அநேக ஆண்டுகள் பயிற்சியால நாம் அதை வந்து பெற முடியும். இதெல்லாம் ரொம்ப கடினமான ஒன்று. நமக்கு சுலபமானது எது? அதாவது பக்தி யோகம் தான். பரமாத்மான விஷ்ணுவை அதாவது உணரும் நிலையாகாது. சிவபெருமான் இங்க யோகீஸ்வரா யோகேஸ்வரா ரெண்டு வித்தியாசங்கள். யோகீஸ்வரா என்பவர் வந்து யோகங்களினுடைய தலைவர் அப்படின்னாக்கா அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணர் கூட யோகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். யோகீஸ்வரர் என்பது சிவபெருமானின் யோக முறையினை யாராலுமே மிஞ்ச முடியாது. அனைத்து யோகங்களுமே அவரால செயல்படுத்தி காட்ட முடியும். அதனாலதான் யோகங்களுக்கெல்லாம் அவர் வந்து யோக முத்திரைகள் இதுக்கெல்லாமே அவர் தான் வந்து சீஃப் ஆக்சுவலி. அதனால்தான் யோகீஸ்வரர் என்று சொல்லப்படுகிறது. ஆனா பகவான் வந்து யோகேஸ்வரர். அனைத்து யோக நிறைவு என்பது கிருஷ்ணரின் யோக நிறைவினை யாராலும் மிஞ்ச முடியாது என்பது குறிப்பதாகும். இந்த யோகங்கள் என்பது நமக்கு வழங்கக்கூடிய அந்த அதாவது ஆற்றல்களை வந்து சொல்லப்படும் யோகங்கள் இல்லையா. நாம பக்தி யோகம் பண்றோம், அடுத்து வந்து நிஷ்காம கர்ம யோகம் பண்றோம் இல்லையா, தியான யோகம் பண்றோம். இப்படி இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு வந்து அனைத்து யோகங்களையுமே அவருக்குள்ள அடக்கியிருக்கார். ஆனா இவர் வந்து சொல்றது வந்து யோக முத்திரைகளுக்கு ரிலேட்டடா இருக்கிறது. சோ ரெண்டும் யோகீஸ்வரர் யோகேஸ்வரர் வந்து வேறுபட்ட ஒன்று என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். இதில் உள்ள மற்றொரு முக்கியமான சொல் தர்க்க முத்திரா ஓகே என்பதாகும். அதாவது வலது கரத்தின் கட்டை விரல் மற்றும் நுனி விரல் சுண்டு விரல் வந்து நுனியும் இணைந்திருக்கும் மீதி 3 விரல்கள் வந்து விரிந்த கரத்தினை உயர்த்துவது தர்க்க முத்திரை. இந்த மாதிரி உயர்த்துறது வந்து தர்க்க முத்திரை ஆகும். ஒரு பொருளை பற்றி விவாதிக்கும் பொழுது கேட்பவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்குரியது இந்த தர்க்க முத்திரை. அவங்க கேட்கணும் கண்டிப்பா இல்லையா. அந்த கேட்கணும்னா நம்ம இந்த பாவத்தை கொண்டு நாம சொல்லணும். அது உண்மையில் ஒரு அடையாள குறியே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு நாம ஃபுல் ஃபிளெட்ஜா நம்ம ஸ்டார்ட் வித் த செஷன்ஸ். அடுத்த பேட்ச் நீங்க யாராவது 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி வீட்டுல வந்து நீங்க வந்து ஆனியன் கார்லிக் இல்லாம காஃபி டீ இல்லாம வந்து உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் செய்துக்கிட்டீங்கன்னாக்கா நீங்க வந்து தீட்சை பெறணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுவும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து பிரபுஜி வந்து சொன்னாரு, அதை உங்களுக்கு நான் கம்யூனிகேட் பண்ணிட்டு. ஓகே, அண்ட் யாரெல்லாம் தீட்சை பெற்றாங்களோ பி பேலன்ஸ் இன் த லைஃப். அடுத்தது வீட்டுல வந்து நீங்க தீட்சை பெற்றதுனால அங்க வேறுபாடு விதமான முறைகளை வந்து நம்முடைய பிஹேவியர்ல எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். நல்ல முறையில சேஞ்ச் இருக்கணும். அடுத்தவர்களை எவ்வாறு இருக்காங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வரணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, நான் இந்த தீட்சை பெற்றுட்டேன், நான் பெரிய லெவல்ல போயிட்டேன்னு நினைக்க கூடாது. அது வந்து வீட்டுல பயங்கர இது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா.